ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செவந்தினி ரெசிபீஸ். ஃப்ரைடே என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் மெனுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒன் பாட்டில் பீஸ் புலாவோடு சேர்த்து பன்னீரையும் ஆட் பண்ணி பன்னீர் பீஸ் புலாவ் பண்ணியிருக்கேன். எப்போயாவது இது மாதிரி புலாவ் கொடுக்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். இதுக்கு ஆக்சுவலாக பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். ரோஸ்ட் மாதிரி பண்ணலான்னு பார்த்தேன், பட் டைம் இல்லை, அதனால் நார்மல் ஃப்ரை மாதிரி கொடுத்தாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம்க்கு தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பம் என்னோடது ஆப்பம் சட்டி சின்ன சட்டி, அதனால் சின்ன சின்னதாக ஆப்பம் வரும். குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு 2 ஆப்பம் பேக் பண்ணியிருக்கேன். குழந்தைக்கு பேக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு தேங்காய் பால் சிந்தோன்னு. அதுக்கப்புறமா சேஞ்ச் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி கொடுத்தாச்சு குழந்தைக்கு. இதான் இன்றைக்கி குழந்தைக்கு பேக் பண்ண லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் மெனு. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம்.